ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆர்ஜி சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா காக்டெயிலோட உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளஸ் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயிலோட உணவு வந்து சாஃப்ட் ஃபுட் எது ஹார்ட் ஃபுட் எதுன்னு செப்பரேட்டாக வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இப்போ நம்ம கையில் எடுத்து காட்டுறது பார்த்திங்கன்னா இது வந்து பீட்ரூட் எப்படி ரெட்டிஸாக இருக்குது பார்த்தீங்களா. இது நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது வந்து இந்த நார்மலாக சீச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி சீச்சு போட்டால் மட்டும்தான் அது நல்லா விரும்பி சாப்பிடும். இப்போ நம்ம வைக்க போகிறோம், எப்படி சாப்பிடுது மட்டும் பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உள்ளே வச்சாச்சு. இப்போ அது வந்து ஃபீடிங் எடுக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ எதனால் வந்து ஃபீடிங் வேகமாக எடுக்குதுன்னா நம்ம இப்படி இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5 சிக்கு அவைலபிளாக பதிக்கிறதுக்கு, அந்த 5 சிக்குக்கும் வந்து ஃபீட் பண்ணுறக்காண்டி ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 6-7 காக்டெயில் இருக்குது. இது எல்லாமே எடுத்து கொண்டு போய் சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ணாங்க. இதனால் என்ன ஆகும்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், காலனி ப்ரீடிங்கில் பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து போய் ஒரு சிக்கு ஆச்சிங் ஆயிடுச்சுன்னா எல்லாமே சேர்ந்து போய் வந்து ஃபீடிங் பண்ணாங்க. இதனால் பார்த்திங்கன்னா சிக்கு நல்லா க்ரோ ஆகும். ப்ளஸ் வந்து சிக்குக்கு எந்தவித டைஜஷன் ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி ஃபுட்டு வச்சிங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளமே வராது, அந்த லூஸ் மோஷன் ப்ராப்ளம் வராது. இதனால் சிக்கு டெத்தும் ஆகாது. இது பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், அது வந்து நல்லா டைஜஷன் ஆகும். இப்போ அது எடுத்து கொண்டு போய் சிக்குக்கு எல்லாமே வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிங்க. இதனால் சிக்கு நல்லா ஈஸியாக க்ரோ ஆக ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி ஃபுட்டு வச்சிங்கனாலே இது வந்து ஒன்லி வந்து சிக்கு ஆச்சிங் ஆனப்போ தான் வைக்கணும் கிடையாது. நம்ம சிக்கு இப்போ சப்போஸ் முட்டை போட போகுது அப்படின்னாலும் அந்த அறிகுறி தெரிஞ்சாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முட்டை நல்லா போடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முட்டையில் உள்ள கரு உருவாகிற மாதிரி எக்கு லே பண்ணும். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். சும்மா முட்டை போட்டுகிட்டே இருக்கே அது குஞ்சு பொறிக்கவே மாட்டேது அப்படின்னா அது நம்ம யூஸே இல்லை. அந்த முட்டைகளை அது வந்து இன்ஃபர்டைல் எக்காக போடும். நம்மளுக்கு பார்க்குறப்ப முட்டை இருக்கும், 20 நாள் உட்காந்து அடையில் உட்காந்துருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இன்குபேஷனில் உட்காந்துருக்கனால அந்த ஃபீமேலுக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத வேஸ்டேஜாக ஒர்க்கு தான் அது. அதில் போய் அதுவே உட்காந்து எந்த ப்ராப்ளம் ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அந்த முட்டை ஆல்ரெடி இன்ஃபர்டைல்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் அந்த இதை தவிர்க்கணும்னுக்காண்டி தான் இந்த மாதிரி ஃபுட்டு வைக்கிறோம். இந்த மாதிரி ஃபுட்டு வைக்கிறனால என்ன ஆகுதுன்னா அது நல்லா வந்து எக்கு நல்லா லே பண்ணும். ப்ளஸ் வந்து ஃபுல்லாமே கரு உள்ள மாதிரி எக்கு லே பண்ணும். நம்மளுக்கு முக்கியமாகவே கரு உருவ மாதிரி லே பண்ணால் மட்டும்தான் அது வந்து இன்குபேஷன் பண்ணுறப்ப அது சிக்கு ஆச்சிங் ஆகும். நம்மளுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம செப்பரேட்டாக மேலே ஒரு 10 கீழே ஒரு 10 வச்சுருந்தோம். இப்போ கீழே உள்ள பாட்டில் உள்ளதான் இதில் பார்த்திங்கன்னா மேலே இருந்து சாப்பிட்ற அளவுக்கு இது கீழே இருக்கிறது சாப்பிடல. ஏன்னா இதுக்கு இப்போ தான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சமாக வச்சு பழகிட்டு இருக்கோம் பீட்ரூட் இந்த மாதிரி. அதனால் அது இப்போ தான் சாப்பிட்டு பழகிட்டு இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அதை எடுத்து சாப்பிட பழகுங்க. இப்போ அந்த 5 சிக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த 5 சிக்குக்குமே நான் வெளியே ஆல்ரெடி 7 காக்டெயில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, அடல்ட் காக்டெயில். அது எல்லாமே வந்து ஃபீடிங் எடுத்துகிட்டு இருந்துச்சு, நீங்களே பார்த்தீங்க. அது இந்த ஃபீடிங் இப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த சிக்குக்கு தான் வந்து ஃபீட் பண்ணாங்க. இதனால் பாருங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 19 days தான் அது எந்தளவுக்கு க்ரோ ஆகிருக்குன்னு பாருங்கள். இதனால் வந்து க்ரோ ஆகிறனால அது டைஜஷன் ப்ராப்ளம் வராது. ப்ளஸ் வந்து குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர ஆரம்பிக்கும். ஒரு 30 daysல வந்து நல்லா பெரிய அடல்ட் பீஸ் அளவுக்கு நல்லா க்ரோ ஆகிருக்கும். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே ஃபுட்டு வெரைட்டிப்லாம் நல்லா இது பண்ணுவோம். ப்ளஸ் வந்து சிக்குக்கு எந்த ப்ராப்ளம் இதனாலே வந்ததில்லை. இப்போ நம்மகிட்ட அந்த சிக்கு வந்து வெளியே ஆச்சிங் ஆகி வெளியே நெஸ்ட் அவுட் ஆக போகுது. அதில் ஒரு ஃபஸ்ட்டு சிக்கு அதுதான் வந்து இந்த கூண்டோட முனையில் நின்றுட்டுருக்கு பாருங்கள். இது ஆல்மோஸ்ட் ஒரு 18 to 90 daysலேயே சிக்கு வந்து நெக்ஸ்ட் அவுட் ஆக போகுது. இந்த மாதிரி நம்ம வளர்த்துக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. இதை கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.